ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்கள் அவசரமாக எங்கே போயிட்டுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க போயிருக்கிறோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, சேனலோட நாங்கள் வந்து கிளம்பி போயிட்டுக்கிறோம். இன்னும் வந்து 2-3 யூடியூபர்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு இருக்காங்க. ஸோ வாங்க, இன்னைக்கு வந்து மீன் கிடைக்குதா என்ன எல்லாம் பார்க்கலாம் நம்ம. ஸோ இது மீன் பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் அது அங்கேயே உட்காந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். ஸோ அதையும் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அட்டகாசமான ஒரு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். யாருன்னு பார்த்தீங்களா, போயிட்டு என்ன பேசணும் தெரியல. காலைல ஃப்ரெண்ட்ஸ் முதல்ல வந்து டீ குடிச்சிட்டு டீலேருந்து ஆரம்பிக்கலான்னு வந்துருக்கிறோம். எல்லாரும் வந்து இப்போ ரெடியாக இருக்கிறோம். ஸோ இப்போ இதுலேருந்து கிளம்புவோம். நம்ம டீயை போடுறோம், டீயாக வேலை செய்கிறோம். வெயில்ல நின்னாலும் வெள்ளையா தெரிய மாட்டோம். சேஸ் நான் அதுக்குள்ளே குடிச்சிட்டேன் பாருங்க ஃபுல்லாக. இதெல்லாம் வித்த காமிச்சிருப்பேன். ட்ரோன் இருந்துச்சுன்னா வேறு லெவலில் அது மாதிரி இங்கே மாட்டிக்கிச்சு. இலையில போய் மாட்டிக்க முடியுது. இப்படி காமிப்பா. ஏன் பார்க்க நீ நினச்ச மாதிரி தெரியல. காணும் எல்லாரையும் உங்களுக்கு வேணா என்கிட்ட கொடுங்க, எடுக்கிறேன். வேணாமா? இல்லை இதில் வந்து கிளிப்பிங் வேணால் எடுத்துக்குவாங்க. அது ஒன்றும் ஆச்சரியம். ஆனால் நான் வந்து சும்மா அப்படின்னு எதுக்கு போட்டுருக்கீங்க? மீன் எடுக்கிறதுனா இப்போ வந்து நான் வந்து ஒரு இடத்துக்கு வந்து இப்போ தூண்டி வந்து போட்டிருக்கேன். மீன் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் புழுவை மட்டும் சாப்பிட்டு போயிடுச்சு. இப்போ 3வது வாட்டியாக நான் வந்து போட்டிருக்கேன். இப்போயாவது வந்து மாட்டுதா பார்ப்போம். ஓகே, அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்கள் எப்படி கொஞ்சிட்டு இருக்கு பாருங்க. பேர் பேஸ் வந்துட்டு இருப்போம். கடல் இருக்குது. மீன் வந்து வருது, நான் போடுற தீனியெல்லாம் வாங்க. இப்போ நம்ம வந்து வேற ஒரு ஸ்பாட்டுக்கு போகலாம். எப்படி சிக்கிக்கிச்சுன்னு பாருங்க. ரொம்ப பாதுகாப்பாக ஹேண்டில் பண்ணோம். அதில் அழகான ஒரு ஆரஞ்சு கலர் தவக்கலை மாட்டி விட்டுருக்கோம். அந்த தவக்கலையை பிடிக்க வர மீன் மாட்டிக்கும். யூடியூப்லாம் பாடுற மாதிரி அப்படியே அழகாக சொல்கிறீங்க. யூடியூப்லாம் என்ன தலைவர் மீன்கள் குச்சியில் ஆமாம் போனாங்க. அது நிறைய பார்ப்போம் நாங்கள். அதை அந்த யூடியூப்பில் என்ன போட்டு பிடிக்கிறது நிறைய பார்த்துக்கிறோம். நம்மளுடைய நண்பர் சூப்பராக தூண்டில் வீசிட்டாரு. அது எவ்வளோ தூரம் போய் விழுந்திருக்கு பாருங்க. ஓ மை காட். கண்டிப்பாக அங்கே இருக்குது ஒரு விரால் இன்னைக்கு மாட்டியா அவங்க. இது கண்டிப்பாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு மீன் கிட்ட வந்துட்டு போயிருக்கு. இது நாங்கள் அவருக்கு எங்கே சொல்லிக் கொடுத்தோம்னா, நம்ம இந்திய ராணுவத்துலாம் சொல்லிக் கொடுத்தோம். இந்திய ராணுவ படையில் நம்ம வெளியில் போகும்போது மீன் கிடைக்காது, மீன் பிடிக்கிறதுக்கான விஷயத்தெல்லாம் நாங்கள் அங்கே தான் சொல்லிக் கொடுத்தோம். அதே முறையாக அவர் இங்கே பயங்கரமாக தாவுஞ்சி. அது விஷப்பாம்போட மோசமாக தாவும். மாவை விட்டேன் வேலைக்கு ஆகலை, தவுக்கலையை விட்டேன் வேலைக்கு ஆகலை, அடுத்தது ஆமையை விட்றான். பார்ப்போம், போடுங்க. இந்த ஆமைக்கு ஒரு முதலையாவது மாட்டணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அமைதியாக இருந்தது. ஆனால் நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணியும் இங்கேயும் வந்து மீனே கிடைக்கவே இல்லை. ஸோ நாங்கள் வந்து ரொம்ப டயர்டாகி பசி எடுக்கவே ஆரம்பிச்சிச்சு. அது பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் போய் நாங்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். மணி பார்த்திங்கன்னா ஒரு 12 போச்சு. மீன் பிடிச்சி வறுத்து சாப்பிட்லான்னு நினச்சோம். ஆனால் முடியல. நாங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு ஸோ வேறு ஒரு ஸ்பாட்டை வந்து தேடி போகலான்னு சொல்லிட்டு போனோம். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஆனால் அந்த ஸ்பாட்டில் மீன் கிடச்சிதா இல்லை வேறு ஸ்பாட்டில் மீன் கிடச்சிதா, ஸோ அதெல்லாம் வந்து பார்க்க போகிறீங்க. ஆனால் மீன் கிடைச்சிது, ரொம்பவே ஃபன்னாக இருந்தது. ஸோ அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ். மீன் பிடிச்சிட்டோம் பாருங்க. வா சூப்பர். எண்ணெய்லாம் ஊற்றிட்டீங்க? சார் வணக்கம். நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க.
ஒரு வாழையில அங்கே வந்து எடுத்துட்டு வந்துருக்கோம். கம்ப்ளைண்ட்